ஹாய் நமஸ்காரம். எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த நெஞ்சு சளி இருக்கு இல்லையா, நெஞ்சு சளி, கோல்டு, காஃப் எல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ரெமெடி பார்க்க போகிறோம். எங்கள் சின்ன வயசில் வந்து பாட்டி நெஞ்சு சளி எனக்கு என் தங்கைக்கு இருக்கும்போது இது கொடுப்பாங்க. அந்த சளி இது வந்து அப்படியே அறுத்துடும் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு நாள் நைட்லேயே வந்து இந்த நெஞ்சு சளி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வெத்தலை கொடி. இது நான் இந்தியாவில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நான் இதை இங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கிறேன். நீங்கள் அப்ராடில் இருந்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்தியன் ஸ்டோர்ஸ், ஸ்ரீலங்கன் ஸ்டோர்ஸ்லாம் இது ரெகுலராக கிடைக்குது. நானும் வந்து பசங்களுக்கு கோல்டு பிடிக்கும் போது இல்லைன்னா இந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த வெத்தலையை வந்து நான் அங்கே தான் வாங்கிப்பேன். இந்தியன் ஸ்டோர்ஸில் வெத்தலை தாராளமாக கிடைக்குது. இது வந்து துளசி இலை, ஹோலி பாசில், இதுல விட்டமின் சி எக்கச்சக்கமா இருக்கு. இது ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தவிர இதுல ஆன்டிசெப்டிக், ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய இருக்கு. கோல்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட ஒரு பீஸ் வந்து ஜிஞ்சரும் சேர்த்துக்க போறேன். ஜிஞ்சர் வந்து கோல்டுக்கு ஒரு நல்ல ஹெர்பல் ரெமெடின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை இது குறைக்கும். அதோட சோர் த்ரோட் இருந்ததுன்னா அதுக்கு இது ஒரு சூப்பர் ரெமெடி. நான் இந்த மூணையுமே இந்த மாதிரி ஒரு மோட்டர் அண்ட் பெஸ்டல்ல போட்டு இடிச்சுக்க போறேன். நீங்க வந்து இதை மிக்சியில கூட போட்டு அரைச்சிக்கலாம். அதுல இருக்கிற ஜூஸை எல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை வந்து நீங்க நைட் டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த ஜூஸை நீங்க சாப்பிடணும். பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இது பாருங்க, இவ்வளவு 1/2 டீஸ்பூன் மட்டும் போதும் டோசேஜ் குழந்தைங்களுக்கு. இது நைட்டு தூங்க போக முன்னாடி டின்னருக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. அப்பதான் வந்து அந்த நைட்டே வந்து அதுல நெஞ்சில இருக்கிற சளி இருக்கு இல்லையா, அந்த சளி மொத்தத்தையும் மறுத்துடும். காலையில நீங்க பாத்தீங்கன்னா சளி கம்ப்ளீட்டா போயிடும். கோல்டு, காஃப் எல்லாமே ரொம்ப பெட்டரா இருக்கும். காஃப் கூட கம்ப்ளீட்டா நின்னுடும். இது ரொம்ப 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 எஃபெக்டிவான நம்ம ஊரோடைய நேச்சுரல் ரெமெடி. இது கோல்டு, காஃப், நெஞ்சு சளி இருக்கிறவங்க இந்த ரெமெடியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் வந்து இம்மீடியட்டா கிடைக்கும். நீங்க நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது காலையிலேயே நெஞ்சு சளி எல்லாம் காணாம போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ரெமெடி இது. அதோட சேர்த்து வீட்டு கொல்லப்புறத்திலே இருக்கிற ஐட்டங்களை வச்சு நம்ம பண்ற ரொம்ப சிம்பிளான காஸ்ட் எஃபெக்டிவ் ரெமெடியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ். பாய்.